Bumbari reusable diapers for babies and adults. Ana reusable cotton napkins. பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது. வணக்கம். எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமர்த்தி ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது தமிழரசி அப்படிங்கிற ஒரு நண்பர் தான் இருக்காங்க. அவங்கள ஒரு ஃபங்க்ஷனில் தான் நாங்கள் மீட் பண்ணோம். அப்போ இருந்து நாங்கள் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்ருக்கோம், இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ எடுக்கணும், பேசணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டைம் கிடைக்கல. அப்புறம் அவங்களுக்கு டைம் கிடைக்கும்போது எங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கல. கண்டிப்பாக இந்த தடவை பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இன்றைக்கி வந்திருக்கோம். என்ன கண்டென்ட்டுன்னு பார்க்கும்போது இந்தியாவிலேயா கண்டென்ட் இல்லை, நல்ல கண்டென்ட் எல்லாம் கிடைக்காது. இப்போ ஒரு கண்டென்ட் எடுத்து முந்தானியத்து நடந்த ஒரு விஷயத்தை தான் நாங்கள் பேச போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம தமிழரசிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா, என்னோடய ப்ரொஃபைல் உங்களுக்கு தெரியும். பிஸ்னஸ் ஸ்டடீஸு, பிஸ்னஸ்ஸு, அப்புறம் சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டாக வரணும் அப்படின்னு நினச்சி திரும்பி இவங்களை பார்த்தா இவங்க ரொம்ப ஸ்பீடாகவே டைரெக்டாக சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டுக்கு இருந்திருந்தாங்க. அவங்க பண்ணுற ஒர்க் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒர்க்கு. நாடகம், பறை, இசை, இது எல்லாமே இப்போ இருக்க சின்ன ஜென்ரேஷனுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்னு நினச்சி அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்களோட அந்த சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டை அவங்கக்கிட்ட இருக்கிற விஷயங்கள் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்போது பெண்களுக்கான விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணப்போ, சரி முந்தா நேற்று இப்போ ரீசெண்டாகவே ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதையவே பேசலாம் அப்படின்னு தான் இப்போ நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். முதல்ல நம்ம தமிழரசி தோழருக்கு வணக்கம். மேடம், இப்போ நம்ம இந்த 2 நாளாக ரொம்ப சர்ச்சையாக போயிட்டுருக்கிற விஷயம்தான் அது. அந்த விஷயத்தை எல்லாருமே கட்சி சார்ந்தே கொண்டு போயிட்டுருக்காங்க, இந்த கட்சி இந்த கட்சின்னு. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் அந்த ஒரு கட்சியில் மட்டும்தான் இருக்கா, இல்லை பொதுவாக எல்லா இடத்துலையுமே இருக்கா? இதில் கட்சி சார்ந்து எதுவுமே கிடையாது. பொதுவாகவே இங்கே வலதுசாரி இடதுசாரிங்கிறத தாண்டி எல்லாருமே ஆண் பெண்கள்ங்கிறது தான் உண்மை. இந்த சமூகத்துலேயும் சரி, இந்த உலகத்துலேயும் சரி. அது கட்சி அப்படிங்கிறது அது அவங்களோட அரசியல் சார்ந்த ஒரு இதில் போகிறது. இப்போ இந்த பிரச்சனை எப்படிப்பட்ட பிரச்சனைனா, இது இன்றைக்கி ஒரு பெண்ணை ஒரு தகாத சொல்லலை, நிறையா சொற்களை பயன்படுத்தியிருக்காங்க. அதை தாண்டி மிரட்டலை விட்டுருக்காங்க. அந்த மாதிரிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை எங்கேருந்து நகர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கணும். ஏன்னா இது ஒரு கட்சி விவகாரம்னு நிறைய பேர் ஒரு கட்சியை மையப்படுத்துகிறப்போ இது கட்சி விவகாரம் தான். ஆனால் அது பொதுத்தளத்துக்கு வரக்கு முன்னாடி இது கட்சி விவகாரம். அது பொதுத்தளத்துக்கு வந்துருச்சுன்னா அது பொதுவான பிரச்சனையாக தான் இது பார்க்கப்படும். அதை நீ என் கட்சி பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் வராது. அப்போ ஒரு சின்ன விளம்பர பட்டிகை சராங்க. யாருக்குன்னா கருப்பு முருகானந்தம் அப்படிங்கிற ஒருத்தருக்கு வைக்கிறாங்க. யார் வைக்கிறாங்கன்னா, நம்ம இப்போ பார்க்குற டைசி சரண்கிறவங்க அவங்க சிறுபான்மை பாஜகவில் சிறுபான்மையினர் தலைவராக பிரிவினர் தலைவராக இருக்காங்க. அவங்க வைக்கிறாங்க. அதில் அண்ணாமலை படத்தை விட கருப்பு முருகானந்தத்தோட படம் பெரியதாக இருக்குது. இதுதான் பிரச்சனையினுடைய மூலதனம். அந்த பிரச்சனையின் அடிப்படையில் தான் திருச்சி சூர்யா அவர் இந்த திருச்சி சூர்யா யாருன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பாஜக பிரிவில் ஓபிசி பிரிவு, பிற்படுத்தப்பட்ட பிரிவோட தலைவராக இருக்கார். அவர் டைசி அவர்களை தகாத சொற்கள்லையும் பாலியல் ரீதியான பிறப்புறுப்பு வெட்டிடுவேன், அந்த மாதிரியான தவறான சொல்லி மிரட்டல் விடுறது, என் சாதியால் வச்சு நான் ஒன்று என்ன வேணால் பண்ணிட்டா அப்படின்லாம் மிரட்டல்லாம் விடுறதெல்லாம் போயிட்டு இருக்கு. முழுமையான ஆடியோ எங்களுக்கு தரவு கிடைக்கல. கேட்ட வரைக்கும் பீப் பீப் பீப்னு இருந்துச்சு. பொதுவாக பிஜேபி நான் பீஃப் பிடிக்காதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது என்னென்னா பீஃபை ஆதரித்து பேசுகிற மாதிரி தான் திருச்சி சூர்யா பேசியிருக்காரு. ஒருவேளை இந்த பீஃபுங்கனால தான் பிஜேபின்னு பேர் வச்சுட்டாங்களான்னு எனக்கு தெரியல. அப்போ இதே ஃப்ளோவில் இந்த பிஜேபியோட நிறுத்திக்கலாமா, இல்லை இதை தாண்டி விஷயங்கள் இன்னும் இருக்கா? இது பிஜேபியோட நிறுத்தப்பட வேண்டியது முதல் கிடையாது. ஏன்னா இங்கே ஒரு பெண்ணை தான் கொச்சப்படுத்தியிருக்காங்க. அதனால் இது பிஜேபியோட நிறுத்தப்பட வேண்டியதில்லை. இங்கே பெண்ணுங்கிறத ஒரு இழிவானவ அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் இப்போ வரைக்குமே பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா 2000 வருஷம் சித்தாந்தத்தை தாண்டி நம்ம வந்ததுக்கு பின்னாடி இன்னும் 2000 வருஷம் சித்தாந்தமே போனாலும் நம்ம கடந்துட்டு போனாலுமே பெண்ணுக்கான இழிவு ஒழியுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதுவும் முக்கியமாக இது போன்ற அமைப்புகளும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்கள் இருக்கிற வரைக்குமே இந்த மாதிரி ஒரு இது ஒழியவே ஒழியாது. ஏன்னா பெண்களை இப்போ வரைக்கும் எதுக்காக பயன்படுத்துகிறாங்க, பாலியல் இச்சை அந்த மாதிரி ஒரு இதுக்காக மட்டும்தான் பெண்களை பயன்படுத்துகிறாங்க. அதே ஒரு பெண் ஒரு அதிகார இடத்துக்கு போகிறதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அதை எதிர்க்கக்கூடிய முதல் ஆள்
ஆண் இருக்கான், அதே இடத்துல பெண்களும் இருக்காங்க. ஏன்னா பெண்ணே பெண்ணை குழியில் தள்ளி விட்டு வேடிக்கை பார்த்த ஆளு தானே. பொதுவாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அப்படின்னா எல்லா சாதிகளுக்கும் கீழே. அப்போ வந்து இந்த நிலைமை வந்து இந்தியாவில் மட்டும்தான் நம்ம பார்க்குறோமா, இல்லை உலக நாடுகள் மொத்தமும் இந்த நிலைமை எங்கேயாவது இருக்கா? உலக நாடுகளில் வந்து முந்தைய காலங்கள் லத்தீன் அமெரிக்கா அந்த மாதிரியான தொடக்க காலங்களில் வந்து உலக நாடுகளில் இந்த இது உருவாச்சு. ஏன்னா ஒரு வெள்ளையினம் கருப்பினம் வந்து இணையேற்பு செய்து அவங்களுக்கு ஒரு குழந்தை வருது அப்படிங்கிறப்போ அந்த குழந்தைய ஒரு பிரிவாக பிரித்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கருப்பினமோ வெள்ளையினமோ சேர்ந்த ஒரு குழந்தை வந்து அந்த கலப்பினத்தில் பிறந்த குழந்தைய வந்து இணையேற்பு செய்கிறப்போ அது ஒரு புது இனமாக உருவாக்குனப்போ வந்து நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டனால அதை வந்து அப்படியே கைவிட்டுட்டாங்க. அங்கேயும் இருந்திருக்கு, ஆனால் அது வந்து கைவிடப்பட்டு அது அழிஞ்சு வந்த ஒன்றா தான் இருக்குது. இப்போ கூட கருப்பின வெள்ளையின பிரச்சனைகள் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டும் அது தலை தூக்கி ஆடிட்டு இருக்கு. இனமாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், எல்லா அடிப்படையிலும் வந்து தலை தூக்கி ஆடக்கூடிய ஒரு இடம் தான் வந்து இந்தியா. அப்போ நம்ம இந்த திருச்சி சூர்யாவோடும் இந்த டாக்டரோட அந்த காணொலியை நம்ம என்னவா புரிஞ்சுக்கிறது, நம்ம எப்படி அதை எடுத்துக்க முடியும்? அது எப்படி எடுத்துக்கன்னா, திருச்சி சிவா அப்படிங்கிறது சூர்யா அவர் வந்து அவங்க ஒரு மருத்துவர் அப்படிங்கிற ஒரு பெண் நிர்வாகி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி வந்து அது ஒரு பெண். இதே ஒரு ஆண் நிர்வாகியாக இருந்திருந்தா அந்த திருச்சி சூர்யா வந்து இப்படியான வசைபாடல்கள்லாம் வச்சிருக்க மாட்டார். ஒரு பெண்ணுங்கிறதுனால தான் வந்து உன்னோட பிறப்புறுப்பை நான் வெட்டுவேன் அப்படின்னு வந்து கூறுறது, நீ இவங்களோடலாம் இது பண்ணிட்டு வந்தவங்க அந்த மாதிரியான தவறான சொல்லலாம் பயன்படுத்துறது வந்து ஒரு பெண்ணுங்கிறதுனால தான் வந்துச்சு. இதே ஒரு ஆண் நிர்வாகியாக இருந்து இவ்வளோ துணிச்சல்லாம் யாருக்கும் வந்து வராது. அதுக்கப்புறம் வந்து உன்னை நான் வந்து கொலை மிரட்டல் விட்டார். நீ திடீர்னு போகிறப்போ எங்கேயாவது செத்தேனா கூட அதுக்கு நான் தான் காரணமாக இருப்பேன், ஏதாவது ஒரு விபத்தில் இருந்தால் கூட அதுக்கு நான் தான் காரணமாக இருப்பேன், ஒரு மாதத்தில் வந்து உன்னோட மருத்துவமனையிலேருந்து எல்லாத்தையும் நான் இது பண்ணிடுவேன், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு பெண்ணுங்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய இதெல்லாம் வந்துச்சோ இல்லையா. அந்த தைரியம் திருச்சி சூர்யாவுக்கு அந்த தைரியங்கிறது ஒன்று வந்துச்சோ இல்லையா, அதை வந்து ஒரு ஆணாக இருந்தால் கண்டிப்பாக வர்றதுக்கு சாத்தியமே கிடையாது. அப்போ வந்து இதை எப்படி பார்க்கணுன்னா, அடுத்தது வந்து காயத்ரி ரகுராமன் அவங்கள வந்து கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க, இடைநீக்கம் மாதிரி செய்திருக்காங்க ஒரு 6 மாதத்துக்கு. அது எதனால அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு கட்சி ரீதியாக வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து அவங்களுக்குள்ளே போயிட்டு இருந்திருக்கு. அது அண்ணாமலையாக இருக்கட்டும், செல்வகுமாராக இருக்கட்டும், காயத்ரி ரகுராமனுக்கு 3 பேருக்கும் போயிட்டு இருந்துச்சு. இப்போது காயத்ரி ரகுராமனை பற்றி நம்மளுக்கு தெரியும், அவங்க மேலே நம்மளுக்கு பல விமர்சனங்கள் எல்லாமே இருக்குது. அது போக வந்து இந்த ஒரு இதை வந்து அவங்க கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறப்ப வந்து நம்ம ஆதரிக்கணும். அவங்க நிறையா முன்னெல்லாம் தவறாக அந்த மாதிரி நிறையா கருத்துக்களை வச்சுருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் தாண்டி ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனைங்கிறப்போ வந்து அதை நான் கேள்வி கேட்பேன், அது சுயநலமாக இருக்கட்டும் எதுவாக வேணா இருக்கட்டும், கேள்வி கேட்பேன் வந்து அப்படின்னு வந்து நிற்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக ஆதரிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ கூட வந்துட்டு அவங்க வந்து ஒரு இது போட்டிருக்காங்க. நீங்கள் இப்போ வந்து காயத்ரி ரகுராம் வந்து நல்லவங்க அப்படி சொன்னாங்க, அதை இல்லை நல்லவங்கன்னு நான் கூற வரல. இல்லை அவங்க பண்ண விஷயம் கரெக்டுன்னு சொன்னீங்க. அப்போ அந்த விஷயத்தினால தான் அவங்கள வந்து அந்த கட்சியிலேருந்து நீக்கினாங்களா, இல்லை அந்த கட்சி தான் அந்த விஷயம் நல்லது பண்ணால் அந்த கட்சியிலேருந்து அவங்க பட்டுருவாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்ல வராங்களா? இல்லை என்னன்னா, முக்கியமாக அந்த கட்சியை பற்றி தெரிய வேண்டியது, இது பிற கட்சிகள் அந்த மாதிரி எதுவாக இருக்கட்டும், ஒரு நிர்வாகி மேலே இந்த மாதிரியான குற்றச்சாட்டு வருதுன்னா யார் அதில் வந்து தவறு செய்தவங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடிய கட்சிகளை அமைப்புகளை நம்ம பலது பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கட்சி வந்து இந்தியா அளவுலேயும் சரி உலக அளவுலேயும் ரொம்ப வேறுபட்ட வினோதமான ஒரு கட்சி. அதில் என்னென்னா, தவறு யார் செய்யப்பட்டாங்களோ அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து அதில் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள கட்சி விட்டு வெளியே அனுப்புறது, பதவி விட்டு நீக்கி பொறுமையாக அதை ஆற போட்டு எப்படி வந்து அதை பேச விடாமல் பேசு பொருள் ஆகாமல் பண்ணணுமோ அப்படி தான் பண்ணுறது. இந்த பிரச்சனை வந்து இன்றைக்கி நடந்ததாக இருந்திருந்தால் பரவாயில்ல, இது 15 நாளுக்கு முன்னாடி நடந்து அண்ணாமலை வந்து 2 பேரையும் 2 சபையிலிருந்து வாங்க நம்ம ஒரு மாநாடு போட்டு பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அழைச்சி உரையாடி இருக்காரு. அப்போ வந்து தவறு செஞ்சவங்களையும் 2 பேரும் சமாதானம் உரையாடி இருக்காரு. அதுதான் உண்மை. என்னென்னா, தவறு செஞ்சவங்களை கண்டிக்கிற ஒரு தலைவரை பார்த்துருக்கோம், இங்கே வந்து சமாதானம் ஒரு ஆமக்கூட்டம் மாதிரி இது வந்து எனக்கு தெரியுது. ஆமக்கூட்டம் மாதிரி தெரியுது. சமாதானம் பேசி ஒரு 15 நாள் கழித்து அவங்கள வந்து பதவியிலேருந்து நீக்கியிருக்காங்க, அந்த நிர்வாகி பதவியிலேருந்து. ஆமாம், அவங்களையும் வந்து நீக்கிட்டாங்க. யார் டைசி வந்து அவங்களையும் அந்த மருத்துவங்களையும் நீக்கிட்டாங்க. இப்போ வந்து இது என்னென்னா, ஆற போட்டு அந்த பிரச்சனையை அந்த சூழலில் ஆற போட்டு அப்புறம் வந்து பதவி விட்டு நீக்கிட்டா இதை வந்து யாரும் போய் உரையாட முடியல, வெளியே போகாதுல அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் அந்த மருத்துவர் வந்து இந்த ஒளிப்பொலி வந்து பதிவு பண்ணி வச்சு இப்போ வெளியிட்டிருக்காங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருக்காங்க.
ஆனால் இந்த பிரச்சனை நடந்து ஒரு 15 நாள் இருக்கும். இப்போ இந்த டாக்டரை பற்றி பேசுகிறோம்ல, இந்த மாதிரி டாக்டர்ஸ் போய் பிஜேபியில் சேர்றாங்கங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னன்னா படிக்கிறது எதுக்காகனா நம்ம வந்து சிந்தனைகளையும் சரி மாற்றங்களை நோக்கியும் முற்போக்குத்தனத்தை நோக்கியும் போகிறதுக்காக தான். நம்மளை வளர்த்துக்கிட்டு போகணும். மீண்டும் மீண்டும் போய் பிற்போக்குத்தனத்துக்குள்ளே போயிட்டு நம்மளே நம்ம அடிமையாக்கிக்கிட்டு அது ஒரு மாதிரியான ஒரு இது. பிஜேபி அப்படிங்கிறது வந்து எப்படியான சித்தாந்தத்தை தூக்கிட்டு போகுது நம்மளுக்கு இப்போ வரைக்கும் தெரியும். அப்போ வந்து அதுக்கு பின்னாடி போகிறவங்க ரொம்ப அருக முட்டாள்தனம். அப்போது ஒரு பெண்ணுங்கிறது படித்து மேலே வந்திருக்கு ரொம்ப பெரிய இருக்குது. அப்படிப்பட்ட பெண்கள் வந்து பிஜேபியில் சேர்றவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒன்றா தான் இருக்குது. ஏன்னா இன்னும் வந்து இடஒதுக்கீடு சார்ந்தா இருக்கும், சாதி அடிப்படையில் படிக்க முடியாத சூழலில் ஏகப்பட்ட பேர், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், முக்கியமாக பெண்கள் வந்து இருந்துட்டு வரக்கூடிய சூழல் வந்து இருந்துகிட்ருக்கு. அப்படி இருக்க சூழலில் வந்து இப்படிப்பட்ட படித்த இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர்கள் வந்து போகிறது ரொம்ப தவறான ஒரு இதாக இருக்குது. ஆமாம். இப்போ நான் இதை எப்படி கூட பார்க்கலான்னா, அந்த ஒரு ஆண்டுக்கு முன்னாடி தான் அவங்க வந்து சேர்ந்துருக்காங்க. இது தன்னோட மருத்துவம் சார்ந்த ஒரு பொருளாதார வளர்ச்சிக்காக கூட அவங்க போயிட்டு பிஜேபியில் சேர்ந்துருக்கலாம். ஏன்னா அது மத்தியிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு இது கட்சி. தன்னோட சுயநலத்துக்காக கூட அந்த மருத்துவர் வந்து அந்த மருத்துவச்சி போய் சேர்ந்துருக்கலாம். அதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இங்கே எதுவுமே கிடையாது. ஏன்னா இங்கே பொதுவாக இந்த உலகம் இயங்கிறது வந்து தன்னோட சுயநலம் தன்னோட வளர்ச்சிக்காக மட்டும்தான் இருக்கக்கூடியது. அதனால வந்து இப்படிப்பட்டவங்க அந்த மாதிரி கட்சிகளுக்கு இயக்கங்களுக்கு போகாமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கேட்ட அந்த ஆடியோவில் வந்து நிறையா எம்பிசி நான் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் நிறையா பேசியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு கம்யூனிட்டிக்கான ஒரு பிரசிடெண்ட்டாகவும் இவங்க சிறுபான்மையிற்கான ஒரு பிரசிடெண்ட்டாகவும் இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துலையும் அந்த ஜாதி தானே வேலை செய்யுது. ஆமாம், கண்டிப்பாக. பிஜேபினாவே நம்மளுக்கு தெரியும் அது எதன் அடிப்படையில் செயல்படுதுன்ட்டு. இந்த ரெண்டு நிர்வாகிகளோடைய பிரச்சனையும் வந்து சாதி அடிப்படையிலான பிரச்சனை. அதுக்கு அடுத்தபடியாக போனோம்னா அவங்க ஒரு பெண் அப்படிங்கிற, ஏன்னா பெண்ணுங்கிறது ஒரு சாதியாக தானே பார்க்கப்படுது, எல்லாத்தோட இழிவான ஒரு சாதி. இன்றைக்கி தாழ்த்தப்பட்ட ஒரு சாதியை ஒதுக்குறாங்கன்னா பெண் அவங்களுக்கு விட கீழான ஒரு சாதியாக தான் ஒதுக்குறாங்க. அப்போ இது அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இது. இப்போ வந்து அந்த கட்சியிலேருந்து காயத்ரி ரகுராமையும் டெய்ஸியும் வெளியே இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு நம்ம கேட்கும்போது அவங்க வந்து அவங்க கட்சிக்கு களங்கம்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே அது களங்கம் தானா? என்னன்னா அந்த கட்சிக்கு ஏதாவது நன்மை பண்ணாதான் அது கலங்கம் ஏற்படும்னு சொல்லலாம். அது கலங்கத்துக்கான ஒரு கட்சி, அது கலங்கத்துக்கான ஒரு கூடம். அதுக்கு எப்படி இதனாலலாம் கலங்கம் ஏற்படும்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ராகவன் பார்த்தோம். ராகவனோட பிரச்சனையில் என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். இங்கே யாருக்கு இது எது கலங்கன்னு வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதில் வந்து விசாரணை குழுன்னு ஒன்று வந்து கொண்டு வந்தாங்க. சரியா, அதை விசாரித்து இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது வந்து நியமித்தாங்க. அந்த குழுவில் யார் இருந்தாங்க என்னென்னலாம் தெரியாது. அந்த விசாரணை முடிவு என்ன வந்துச்சுன்னு தெரியாது. அதெல்லாம் அவங்க கட்சிக்கு கலங்க ஏற்படுத்தாமல் இவங்க வந்து கட்சியில் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, இதை பாருங்கன்னு ஒரு சமூக வலைதளத்தில் போட்டது வந்து கலங்கம். அப்படிங்கிறப்ப இந்த கட்சியே கலங்கமான ஒரு கட்சி, அதுதான் முக்கியமானது. இல்லை, நம்ம ரீசெண்ட் பீரியடில் நமக்கு ராகவனோட ஒரு வீடியோ வந்துச்சு. அது வந்து ஒரு கொஞ்ச நாள் அது ரொம்ப இதாக போய்ட்டு கடைசி ஆக அதை பற்றி நம்ம கண்டுக்க வேண்டாம், அது வந்து இவங்க வந்து வேணும்னே வேற ஒரு டைவர்ஷனுக்காக போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அப்போ இந்த ஆடியோவும் மேபி அதனால கூட இருக்கலாமா? வாய்ப்பு இருக்கா? ஏதாவது ஒரு டைவர்ஷன் இல்லை, நாட்டில் அப்படி என்ன பிரச்சனை நடக்குது, அதை எதை மறைக்கிறதுக்காக அவங்க திசை திருப்புருக்கு இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரில. ஏன்னா நம்ம சர்வதேச அளவுலேருந்து எல்லா பிரச்சனைகளும் பார்த்துட்ருக்கோம். ஒரு பிரச்சனையை மூடி மறைக்க இன்னொரு பிரச்சனையை திறந்து விடுறது அந்த மாதிரியும் கூறுறாங்க. அப்படி இந்த கட்சியில் ஏதாவது பெரிய ரொம்ப பயங்கரமாக வெடிக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கலாம், அதை மறைக்கிறதுக்காக கூட இவங்க பாலியல் சார்ந்து இந்த மாதிரியான இதெல்லாம் வெளியே விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கா? இதெல்லாம் கேலி கூத்து மாதிரி இருக்கு எனக்கு கேட்டால். ஏதோ நாங்கள் திசை மாற்ற வந்து அப்படி பண்ணோம், அப்படி என்ன இராணுவ ரகசியம் மாதிரி இவங்க கட்சிக்குள்ளே பண்ணிட்டுருக்காங்க. இல்லை, ஏன் கேட்குறேன்னா அந்த ராகவனோட அந்த வீடியோ வெளியிட்டிருந்த டைமில் தான் நம்ம இந்திய சொத்துக்கள் எல்லாமே வந்துட்டு கையெழுத்து ஒப்பந்தம் போட்டு கொடுக்கறதா இருந்த டைமில் தான் இந்த ஒரு டைவர்ஷனுக்கு இது பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். இதுவும் ஏதாவது ஒரு டைவர்ஷனுக்காக இருக்கலாம் இல்லையா? அப்படியெல்லாம் நம்ம பார்த்துடவே முடியாது. ஏன்னா சொத்துக்கள் வந்து விற்கிறது வந்து அந்த ராகவனோட அந்த நிகழ்வப்போ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. முன்னே அந்த கொரோனா தொற்று அதுக்கு முன்னாடி இருந்தே அது நடந்துட்டு தான் வருது. அந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். இப்போது ஏன்னா இப்படி கூட வச்சுக்கலாம், பாகிஸ்தான்லேருந்து தீவிரவாதிகள் வந்து உள்ளே வராங்க,
அந்த மாதிரி கூட ஏதாவது ஒரு ஊடுருவலை இவங்களாம் நடத்திட்டு பாகிஸ்தான் மேலே பழி போடுறதுக்காக கூட இப்போ ஒரு குழப்பத்தை உண்டாக்கி விட்டுடலாம், அப்புறம் தீவிரவாதிகள் எப்படி உள்ளே வந்தாங்க கேள்வி வந்து மறைஞ்சிரும்ல அப்படிங்கிறதுக்காக கூட ஒரு வேளை இந்த திசை திருப்பலாம் கூட இருக்கலாம். ஆனால் பொதுவாக பார்க்கணுன்னா பிஜேபி வந்து அப்படி நாட்டுக்கு நல்லது பண்ணுறதுக்காக திசை திருப்புற வேலையெல்லாம் பண்ணாது. பிஜேபியோட வேலையே இதுதான். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் எல்லாம் வந்து மதன்கிட்டயும் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ வரையும் அதுக்கப்புறம் ஒன்றுமே வரல. அதே மாதிரி இப்போது காயத்ரி ரகுனம் அவங்களும் சொல்லியிருக்காங்க எங்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் வந்துடுமா? அது எப்படி இதை நான் சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. வந்துருமாங்கிறத தாண்டி உண்மை இருந்துச்சுன்னா அது அப்படியே வச்சுட்டிங்கன்னா வந்து கரையான் ஏதாவது சாப்பிட்ரும், அதுதான் உண்மை. அதனால தயவுசெய்து அது காயத்ரி அக்காவாக இருக்கட்டும், மதன் ரவிச்சந்திரன் அண்ணனாக இருக்கட்டும், அதை வெளியிட்டால் நல்லாயிருக்கும். அப்போ தான் நாங்கள் வந்து அடுத்தடுத்த வலையொலியெல்லாம் துவங்கி நாங்கள் வந்து இதாகணும், பிரபலமாகணும்ல. அது மட்டும் இல்லாமல் ஆமாம், இனி அடுத்தது வந்து எப்போ அடுத்த ஒளிப்பு, அதாவது ஆடியோவாக இருக்கட்டும், ஏதாவது காணொலியாக இருக்கட்டும் வெளியே வரும்னு நாங்கள் வந்து இரவு பகல் வந்து உறங்காமல் வந்து நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்தில் வெளியே வரும், யார் முதல் போடுறதுங்கிறது தான் எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக அடுத்தது இருக்க போகுது. யார் முதல்ல இதை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறது தான். அதனால கொஞ்சம் விரைவாக விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இந்தியாவோட வருமானம், வேலைவாய்ப்பின்மை இதெல்லாம் தாண்டி இந்தியா வந்து கண்டென்ட் கொடுக்கறது சந்தோஷப்படுத்திட்டு இருக்கு மக்களை. கண்டிப்பாக அடுத்தது கூட வந்தீங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்தியா, அப்புறம் வந்து பீப்பு, இந்த மாதிரி போகும். எப்படி பேன் இண்டியா படங்கள்னால் நம்ம அப்படி வந்து இது பண்ணி பார்க்குறோம். அது மாதிரி அடுத்து பீப் இண்டியா, பீப் பிஜேபி அப்படின்னு வந்து போகும். நம்மளே இனி அதை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஹேஷ்டேக் போட்டுக்கோங்க, பீப் இண்டியா. எனவே பேசுவோம் இனி தினமும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.